Hallelujah. Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். I greet you in our Father's name. As we have gathered here, let us all sing and worship Him, and let His presence be upon us. தேவனுடைய பிரசன்னம் இங்கே இறங்கும்படியாய் ஒரு பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே என்றதான பாடல் நம் யாவரும் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். உங்க கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. கரங்களை உயர்த்தி ஆராதனை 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. 2-3 பேர்கள், 2-3 பேர்கள் ஒரு மனமாய் துதித்தால், 2-3 பேர்கள் ஒரு மனமாய் துதித்தால், நான் இருப்பேன் என்றீரே என் துதியில் வாழ்பவரே. நான் இருப்பேன் என்றீரே எங்கள் துதியில் வாழ்பவரே. Let us all lift our hands in prayer and let us all together say ஆராதனை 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமை பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. அநேக ஸ்தோத்திரத்தினால் அநேக ஸ்தோத்திரத்தாலும் கிருப பெருகுதப்பா. அநேக ஸ்தோத்திரத்தால் உம் கிருப பெருகுதப்பா. உங்க கிருப பெருகும் போது உங்க மகிமை இறங்குதப்பா. உங்க கிருப பெருகும் போது உங்க மகிமை இறங்குதப்பா. ஆராதனை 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. உம்மை மகிமை படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும், உம்மை மகிமை படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நீர் இறங்கி வந்திடுவீர், எம்மை ஆசீர்வதித்திடுவீர். நீர் இறங்கி வந்திடுவீர், எம்மை ஆசீர்வதித்திடுவீர். ஆராதனை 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. ஒரே ஒரு முறை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே உம்மை துதித்து பாடுகிறோம். கிருப பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா.
Let us all unite in our spirits, lift our hands up and praise Him so that His presence is here. Let us all glorify His name. Let us all receive His Spirit. கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவரை மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை, அவருடைய மகிமையின் மேகம் இறங்கி வரும்படியாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கூட அழைப்போம். Let us all request our Almighty God so that His presence shall be upon us. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீர், உன் செல்லும் மேகம் நீர். விலகாத மேகம் நீர், உன் செல்லும் மேகம் நீர். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே. Let us all ask for His guidance. Let us all ask for His comfort. Let Him alone guide us in our words, in our actions, in everything that we do. என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லில, என் செயலில கலந்திருக்கீங்க. என் நினைவுல, என் நடத்தையில, என் உணர்வுல, என் உயிரில கலந்திருக்கீங்க. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, ஏனையாலும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, இணையாலும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. As we wait on the Lord, let us all stay strong in our faith. Let us proclaim that we have received what we have asked for. For God will make a way in every possible or impossible situations. He is always possible. He will make a way. He'll be there to guide us. He'll be there to lead us through. Let us all sing in unity. God will make a way. God will make a way where there seems to be no way. He works in ways we cannot see. He will make a way for me. He will be my guide. Hold me closely to His side with love and strength for each new day. He will make a way. He will make a way. Let us all sing again. For our Lord God, He is always able. He will make a way for us. Oh, God will make a
where there seems to be no way. He works in ways we cannot see. He will make a way for me. He will be my guide, hold me closely to his side, with love and strength for each new day. He will make a way. He will make a way. நம்ம எல்லோரும் அவருடைய கரங்களில் நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். Forever he is faithful. நம்மை ஒருபோதும் கைவிடாத நேசர், நம்மை என்னாலும் ஆசீர்வதித்து நடத்துகிறவர். இன்றைக்கு நம்ம ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களிலும் நமக்கு பதில் தரப்போகிறார். நம்ம எதிர்பார்த்திருக்கிற எல்லா வாசல்களையும் நமக்கு திறந்து கொடுக்க போகிறார். நம்ம உள்ளத்தை ஊற்றி ஆண்டவரிடத்தில் நன்றி சொல்வோம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, கிருபை நிறைந்தங்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த நாளின் இந்த உபவாச ஜெபத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தாருங்க. இதில் பங்கு கொள்ளுகிற ஒவ்வொருவர் மேலும் உடைய கரம் இருக்கட்டும், உடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். அப்பா, உடைய பிரசன்னத்தினால் ஆண்டவரே எங்களை நிரப்புங்க. நாங்கள் வேண்டுகிற எல்லா காரியங்களுக்கு ஆண்டவர் நீர் செவி கொடுத்து பதில் தாருங்கப்பா. உடைய சித்தத்தின்படி எங்களை அபிஷேகித்து நடத்துங்க. எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். Praise the Lord. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நம்ம அடுத்த பகுதிக்குள்ளாக கடந்து செல்வோம்.